வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. இன்றைக்கி நம்ம பார்க்க ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பத்தூர் நியர் annanur கிட்ட தாங்க இருக்குது. ஒரு 300 மீட்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும். ஸோ உங்களுக்கு டெய்லி நீட் சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப்ஸ், காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு 300 to 1.5 கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. ஒரு CMDA அப்ரூவ்டு லேண்ட் அண்ட் பில்டிங் தான். ஒரு 24 ஃபீட் ரோட்டில் இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டும் 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பும் பண்ணியிருக்காங்க. G+1 தான். கீழே உங்களுக்கு ஒரு 2 BHK வீடும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 BHK வீடும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன் பார்க்க உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஏரியா உங்களுக்கு பார்க்க பக்காவாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். வாட்டரும் பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகப்பா பாலிடெக்னிக் ஸ்கூல்ஸ் எல்லாமே நியர்பை தான். மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். நம்ம ஐங்கன்சனிங் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். திருமலாயில், அம்பத்தூர், ஆவரை சரௌண்டிங் எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் தேவைப்பட்டோம். நன்றி. நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி.